அனைவருக்கும் வணக்கம். நான் ஜெகநாதன் கேடிபி ஸ்கூல் யூடியூப் சேனல். நம்ம சேனலில் ஹையர் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட வீடியோலாம் பண்ணிகிட்ருக்கோம் இல்லைங்களா. அந்த வரிசையில் இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனே சொல்ல மாட்டேன். நிறைய பேர் போஸ்ட் பண்ணி கேட்டுட்ருக்குறாங்க நம்ம வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் கமெண்ட் செக்ஷனில். அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணி கேளுங்க, விஷயத்துக்கு சொல்லுங்களேன், ஒரு அப்டேட் கொடுங்க அப்படின்னு சொல்லி. எதை பற்றினா தனுவாஸ் அண்டு பிசிஏ அப்ளிகேஷன் ப்ராசஸ் என்ன தான் ஆச்சு, எப்போ வரும் அப்படின்னு சொல்லி. ஸோ இதில் ஒரு மெசேஜ் சொல்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லலான்ட்ருக்கேன். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், பண்ணி வைங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஒன்ஸ் எனக்கு கிடச்சிதுன்னா இமீடியட்டாக நான் ரிலீஸ் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. என்ன அப்டேட்டுன்னு கேட்டோம்னா, இது வரைக்குமே இப்போ பேசிகிட்டு இருக்கிற அந்த நேரம், அதாவது ஆகஸ்ட் 3 நைட்டு 8 மணின்னு வச்சுங்களேன், 8 மணி இந்த டைம் வரைக்குமே இந்த விசிஐ தனுவாஸ் ரெண்டுலேயுமே அப்ளிகேஷன் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. அதுதான் கன்ஃபார்மான நியூஸு. சில பேர் வெப்சைட்டில் பார்த்துட்டு, சார் அது போட்டிருக்காங்க ஆகஸ்ட் 2 போட்டிருக்கு, ஜூலை 29 போட்டிருக்கு சார் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க மெசேஜெல்லாம். அந்த மாதிரி உண்மையா சார் அப்படின்னு சொல்லி. அது உண்மை கிடையாது. இது வரைக்கும் இன்னும் ஓப்பன் ஆகலை. வெயிட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் அதை பற்றின அப்டேட்டு கண்டிப்பாக வரும். ஒன்ஸு மெசேஜ் வந்துருச்சுன்னா இமீடியட்டாக நான் போஸ்ட் பண்ணுவேன், வீடியோ போடுவேன். வீடியோலாம் பாருங்கள். அதோட இதுவரை நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறேன். அதெல்லாம் நீங்கள் கோத்ரூ பண்ணுங்கள். என்னென்னா காலேஜஸ் எப்படி, கோர்ஸ் எப்படி இருக்கும், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் எப்படி இருக்குது, காலேஜ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, அப்படிங்கிற விஷயம்லாம் நிறைய போட்டிருக்கிறோம். அதெல்லாமே கோத்ரூ பண்ணிகிட்ருங்க. அதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் பண்ணிங்கன்னா நிச்சயம் ரிப்ளை பண்ணலாம். ஸோ இப்போ ஆஸ் ஆஃப் நவ் இந்த டைம் இப்போ பேசிகிட்டு இருக்கிற நேரத்து வரைக்கும் தனுவாஸ் விசிஐ 2022-23 அகாடமிக் இயருக்கான அப்ளிகேஷன் இன்னும் ஓப்பன் ஆகவில்லை. வெயிட் பண்ணுங்கள். தொடர்ந்து அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மறக்காமல் அந்த ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸை ஆன் பண்ணி வைங்க. தேங்க்யூ.